குழந்தைகளுக்கு வரக்கூடிய வீசிங் பிரச்சனையை பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீசிங்னா என்ன? உதாரணத்துக்கு ஒரு தொட்டாச்சினிங்கி செடி எடுத்துக்கலாங்க. அது தொட்ட உடனே சுருங்கிக்கும், கொஞ்ச நேரம் கழித்து விரிஞ்சிக்கும். அதே போல் ஒரு சில குழந்தைகளுக்கு ஒரு தூசி பட்டாலோ இல்லை சளி பிடிச்சாலோ அவங்க நுரையீரலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சுவாச குழாய் தொட்டாச்சினிங்கி செடி மாதிரி சுருங்கிக்குங்க. இதனால குழந்தைகளுக்கு அடிக்கடி இருமல், மூச்சுத்திணறல் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாங்க. நம்ம நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கோம் வீசிங்னா உடனே குழந்தைகளுக்கு மூச்சுத்திணறல் இருக்கணும்னு. ஆனால் 85% குழந்தைகளுக்கு வெறும் இருமல் மட்டும்தாங்க இருக்கும். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த இருமல் தூங்கினதுக்கப்புறம் இல்லாட்டி விடிய காலையில் இருக்குங்க. வீசிங்க்கு என்ன ட்ரீட்மெண்ட், இது கண்டுபிடிக்க ஏதாவது டெஸ்ட் இருக்கா, இது எப்படி நம்ம சரி பண்ணலாம், இதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சோஷியல் மீடியா பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நான் டாக்டர் மௌனிஷ் பாலாஜி, உங்கள் பீடியாட்ரிக் பல்மனாலஜிஸ்ட், அலர்ஜி அண்ட் ஸ்லீப் ஸ்பெஷலிஸ்ட்.